ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி ப்ரெஷர் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு புதினா, இஞ்சி, பூண்டு, தக்காளி 2 பெரிய சைஸ் தக்காளி, 1/2 கிலோ சிக்கன், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்டார் அனீஸ், 1 கப் தயிர், 1 கப் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. ரைஸை வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கேன். குக்கர் கொஞ்சம் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. சூடானதுக்கப்புறம் 2 துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, ஸ்டார் அனீஸ், 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா இன்னும் கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா 1 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா வேகும். இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடிடுங்க. 10 மினிட்ஸ் நல்லா சிக்கன் வேகட்டும். ரைஸை வந்து ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ரொம்ப குக் பண்ண வேண்டாம், ஏன்னா எப்படியும் இந்த ரைஸை வந்து நம்ம மசாலாவோடு ஆட் பண்ணி குக் பண்ண போகிறோம். அதனால் ஒரு ஹாஃப் குக்டாக இருந்தால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க ரைஸோட. 10 மினிட்ஸ் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
1 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 5 கேஷ்யூவை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான் போடுறோம், நிறைய ஆட் பண்ண வேண்டாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாஸ்மதி ரைஸுக்கு வாட்டர் ரேஷியோ வந்து 1:1 தான். ஒரு விசில் வந்தால் போதும். விசில் வேண்டான்னா 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வைக்கணும். 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரைஸ் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.